மாஸ் இன்றைக்கி ஒரு சின்ன ஃப்ளோர் ஸ்டெப், பேசிக்கான ஃப்ளோர் ஸ்டெப். ஓகே, ஆனால் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். ஓகேங்களா, யாருனாலும் பண்ணலாம். ஆனால் பார்த்துங்க, இதை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கங்க. வார்ம் அப்னா கொஞ்சம் எக்ஸசைஸ் லைட்டாக இப்படி கை கால் ஆட்டிக்கிட்டு இந்தமாரி நெக் ரொட்டேஷன், ஓகே, லெக் இப்படி தூக்குறது, சின்ன சின்ன வார்ம் அப் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு 5 டைம்ஸ் உட்காந்து எந்திரிக்கலாம். ஸ்குவாட் பண்ணுங்கள். ஓகே, ஒரு 5 to 10 டைம்ஸ் பண்ணிவிட்டு பாடி நல்லா மூவ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா டேமேஜ் ஆகும்ப்பா, நான் முன்னாடி சொல்லிவிட்டேன். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த பொசிஷனில் உட்காருங்க. ஓகேங்களா, பாருங்கள், எப்பயுமே ஹேண்ட் யூஸ் பண்ணும்போது ஃபிங்கர் யூஸ் பண்ணக்கூடாது. நிறையா தப்பு பண்ணுவாங்க. ஸோ ஃபிங்கர் யூஸ் பண்ணக்கூடாது, ஃபுல்லாக ஹேண்ட் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா, அண்ட் பாருங்கள், இதுதான் பொசிஷன். ஸோ இதான் பொசிஷன். எப்பயுமே இதை வச்சு ட்ரை பண்ணுங்கள். இப்படி பேலன்ஸ் பண்ணுங்கள். இது டோவில் இருக்கணும். ஓகேங்களா, பேலன்ஸ் பண்ணுங்கள். பார்த்துங்க, இந்த லெக் இப்படியே வரும். இங்கே ரொட்டேஷன் பண்ணணும். இந்த லெக் இதை ரவுண்ட் பண்ணணும். இதை க்ராஸ் பண்ணி இங்கே வரும்போது இந்த லெக்கை தூக்கணும். ஓகேங்களா, பாருங்கள், இப்படி வந்துருச்சா? திரும்பி பாருங்கள், இப்படி ஸ்லோவாக ரவுண்ட் பண்ணுங்கள். ரவுண்ட் பண்ணி இங்கே வந்துட்டிங்கன்னா இந்த லெக்கை ஜம்பில் தூக்கணும். அப்போ தான் இந்த லெக் இதை க்ராஸ் பண்ணி போக முடியும். பாருங்கள், இந்த 2 ஹேண்ட் வச்சுருங்க. 2 சப்போர்ட், இந்த சப்போர்ட்டில் தூக்குங்க. ஸோ ஆர்மில் வந்து நிறையா பவர் இருக்கணும், அப்போ தான் பண்ண முடியும். வந்துருச்சா? இப்போ நம்ம ஸ்லோவாக பண்ணுறனால, இப்போ என்கிட்ட வயர் இந்தமாரி ப்ராப்ளம் இருக்கனால ஸோ கொஞ்சம் சிக்கல் இருக்குது. பட் இதை ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து முடியும். ஓகே, ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு ரவுண்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க. ஒரு ரவுண்ட் 1. ஓகே, பாருங்கள், திரும்பி 2வது ரவுண்ட் 2. அதுக்காண்டி ஃபுல்லாக இப்படி உரசி போகணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா, லைட்டாக அப்படி ஏரில் இப்படி வந்து இப்படி வைக்கணும். ஓகே, ஆர்மில் நிறைய பவர் இருந்தால் தான் பண்ண முடியும். பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ இந்தமாரி ஒன்றுன்னா நீங்கள் ட்ரை பண்ணணும். ஸோ ஆக்சுவலாக எந்தமாரி வரும்பாங்க சொல்கிறேன். 3 ரவுண்ட்ஸ் மட்டும் பண்ணுறேன். இதுக்கு நான் மொபைல் இருக்குது. ஸோ பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், நல்லா பாருங்கள். 1 2 3. ஓகே, இப்படி தான் பண்ணணும். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்த மாரி நீங்கள் ஸ்மூத்தாக பண்ணணும்னா எதுவுமே இல்லைன்னா ஈஸியாக பண்ணலாம். ஓகே, ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு சில வார்னிங் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பண்ணும்போது, ஃப்ளோர் ஸ்டெப்ஸ் பண்ணும்போது ஆர்ம்ஸு அண்டு இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அதை வச்சு தான் அந்த சப்போர்ட்டில் தான் நீங்கள் பண்ண முடியும். ஆர்ம்ஸு வீக்காக இருக்குது, நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லெகமெண்ட் இன்ஜுரி ஆயிரும், டேமேஜ் ஆயிரும். இப்போ ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா, ஸோ ரொம்ப ஈஸி கிடையாது. ஈஸி தான், யாருக்கு ஸ்ட்ரென்த் இருக்கோ அவங்களுக்கு ஈஸி. வீக்காக இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம். இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நீங்கள் வார்ம் அப் பண்ணாமல் பண்ணிங்கன்னா, அதாவது ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது லைட்டாக உடம்ப கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கிட்டுருணும், கொஞ்சம் சூடு ஏற்றி விட்டுருணும். ஓகேங்களா, அப்போ தான் பிளட் எல்லாம் பம்ப் ஆயிரும். அப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக வரும். நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, பட் வார்ம் அப் பண்ணாமல் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு எங்கேயா சுளுக்கு பிடிச்சிக்கிறோம். அப்புறம் உட்காருங்க 2 நாளைக்கு 3 நாளைக்கு 4 நாளைக்கு, சில பேர்த்துக்கு 10 நாளைக்கு, சொல்ல முடியாது. ஓகேங்களா, ஸோ வார்ம் அப் பண்ணாதீங்க. ஸ்ட்ராங்காக இருந்தாலும் வார்ம் அப் பண்ணுங்க. ஓகே, ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஸோ மச்.